நெஞ்சம் நிறைந்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்புவியில் நாம் வாழ்ந்தோம் என்றால் அவ்வாழ்விற்கான சாட்சியாகவும் விழுமியங்களாகவும் எச்சங்களாகவும் இப்புவியில் நிலைத்து நிற்பது நாம் சேர்த்து வைத்த சொந்தங்களோ நாம் உழைத்து பெற்ற செல்வமோ இல்லை. பிறர்க்கு உதவி செய்து அவ்வுதவியின் மூலம் பெறும் புகழே, அந்த புகழே நம் தலைமுறைக்கும் ஆலமர நிழலாய் புகழாய் புகழ் சேர்த்து நம்முடைய தலைமுறையை நீண்ட காலம் நல்ல தலைமுறையாய் வாழ்த்தும் வளர்க்கும் என்பதை வள்ளுவப் பெருமகனார் புகழ் எனும் குறளதிகாரம் மூலம் நமக்கு நல்லதொரு வாழ்வியல் வெளிச்சத்தை தந்திருக்கிறார். அவ்வாழ்வியல் வெளிச்சத்தை நாமும் காண்போமா? குறள் 1. ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பொருள், ஏழைகளுக்கு கொடுப்பது அதனால் புகழுண்டாக வாழ்வது, இப்புகழன்றி மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. குறள் 2. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். பொருள், சொல்வார் சொல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருவார்மேல் சொல்லப்படும் புகழே ஆகும். குறள் 3. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் போன்றது நிற்பது ஒன்று இல். பொருள், ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இவ்வுலகில் நிலைத்து நிற்பது புகழைத் தவிர வேறொன்றும் இல்லை. குறள் 4. நிலவாரை நீள்புகழ் ஆற்றின் புலவாரை போற்றது புத்தேல் உலகு. பொருள், இனி வரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழீட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றி கொண்டிராது. குறள் 5. நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. பொருள், துன்பங்களுக்கு இடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்து கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றலுடையவர்க்கே உரிய செயலாகும். குறள் 6. தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொருள், எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும். இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. குறள் 7. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவாது எவன். பொருள், புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்கு காரணம் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வோர் மீது வருத்தம் கொள்வது எதற்காக. குறள் 8. வசையென்ப வைத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். பொருள், தமக்கு பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழை பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று உலகம் கூறும். குறள் 9. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். பொருள், புகழ் எனப்படும் உயிரில்லாத வெறும் மனித உடலை சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். குறள் 10. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பொருள், பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். அன்பு நண்பர்களே, குறளை தினம் கற்போம், குறளோடு நேசிப்போம், குறள் வழி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.